இது வரைக்கும் ஆகாஷ் கிச்சன் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. தேங்க்யூ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆகாஷ் கிச்சன். எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ஆகாஷ் கிச்சனில் கார்த்திகை தீபம் ஸ்பெஷலாக பொரிகுண்டை செய்ய போகிறோம். பொரிகுண்டை செய்கிறதுக்கு நான் 1 கப் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். 1 கப் வெல்லத்துக்கு 3 கப் பொரி. இதே கப்பால் நான் 3 கப் பொரி அளந்து வச்சுருக்கேன். கொஞ்சம் ஏலக்காய் பவுடரும் சுக்கு பவுடரும். இது ஆப்ஷனல் தான். நீங்கள் இந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்க. நான் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம் பொரிகுண்டையை. ஃபஸ்ட்டு நம்ம வெல்லத்தை எடுத்து பாவுக்கு வச்சுக்கலாம். நான் 3 கப் பொரிக்கு 1 கப் வெல்லம். சப்போஸ் உங்களுக்கு சுகர் அதிகமாக வேணால் நீங்கள் வெல்லத்தை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்குங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் வச்சுட்டு நம்ம வெல்லத்தை பாவு வச்சுருக்கு. இதில் 1 கப் வெல்லத்தை இப்போ ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிட்டு நம்ம 1 கப் வெல்லத்துக்கு 1/2 கப் தண்ணி ஆட் பண்ணலாம். இப்போ 1 கப் வெல்லத்துக்கு 1/2 கப் தண்ணி ஆட் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கு. நல்லா இது பாவு நம்ம கரைச்சிக்கலாம். 1 கப் வெல்லத்துக்கு 1/2 கப் தண்ணி போதும். இது நல்லா கரையிட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், நல்லா வெல்லம் கரைஞ்சிருச்சு. நம்ம இப்போ இதை வடிகட்டிடலாம். ஏன்னா இதில் தூசிலாம் இருக்கும். நம்ம இப்போ இன்னொரு பேன் வச்சுட்டு வடிகட்டிடலாம். ஸ்டவ்வில் இன்னொரு பேன் வச்சுக்கோங்க. இன்னொரு பேனில் வடிகட்டிடலாம். நம்ம வடிகட்டி இதில் பாருங்கள் தூசிலாம் இருக்குது. இதை நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ இதை நம்ம நல்லா பாவு கச்சிடலாம். நல்லா திக்காகட்டும். திக்காக வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நல்லா திக்காகட்டும் பாவு. இப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இந்த மாதிரி இப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அடிப்பிடிக்காமல் பார்த்துக்குங்க. பாவு நல்லா திக்காகணும். பாவு இப்போ தனியாக இருக்குது. நல்லா திக்காகட்டும். இப்போ பாருங்கள், பாவு நல்லா திக்காகிடுச்சு. இந்த மாதிரி ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்துட்டு நம்ம இதில் கொஞ்சம் பாவு இப்படி விட்டு பார்ப்போம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கும்போது பாவு நல்லா ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ பொரி இதில் ஆட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்க ஏலக்காய் பவுடரையும் சுக்கு பவுடரையும் ஆட் பண்ணிடலாம். இது ஆப்ஷனல் தான். உங்களுடைய டேஸ்ட்டுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சுக்கு பவுடர் எதுக்கு ஆட் பண்ணுறோன்னா நல்லா செரிமானம் கொடுக்கும். ஏன்னா குழந்தைங்களாம் சாப்பிடும்போது பொரி உண்டை சாப்பிடும்போது நல்லா செரிமானம் கொடுக்கும். அதெல்லாம் நம்ம ஆட் பண்ணுறது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சுருக்க பொரியை ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. பொரியும் பாவும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், பொரியும் பாவும் நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகிடுச்சு. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடுங்க. எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்றா நல்லா பாவையும் பொரி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுனால இந்த ஸ்டேஜில் இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம இது ஒரு 10 நிமிஷம் ஆற வச்சுட்டு நம்ம கையில் நெய் தடவி உருண்டை பிடிச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள், இது கரெக்டான பதமாக இருக்குது. இந்த செட்லேயே நம்ம உருண்டை பிடிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வருது. பாருங்கள், பிடிக்கும்போது நல்லா வருது. பார்த்திங்கன்னா இது நல்லா கரெக்டான பதம். கையில் நெய் தடவிட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. பாருங்கள், பார்க்கும்போதே அழகாக இருக்குது. நல்லா பொரி உருண்டை ரெடி ஆகிடுச்சு. நம்ம இதில் எதுவுமே ஆட் பண்ணவே இல்லை. ஒன்லி வெல்லமும் பொரிந்தான். இது ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் கூட செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா ஸ்வீட்டாக இருக்கிறதுனால பொரி உடம்புக்கு நல்லது. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இது கார்த்திகை தீபத்துக்கும் ஸ்பெஷல் பொரி உண்டை. அதனால் நான் இந்த வருஷம் எங்கள் வீட்டில் நான் கார்த்திகை தீபத்துக்கு பொரி உண்டை செஞ்சு விளக்கேற்றி சாமி கும்பிட போகிறேன். நீங்களும் இந்த மாதிரி பொரி உண்டை உங்கள் வீட்டில் செஞ்சு விளக்கேற்றி சாமி கும்பிடுங்க. இது கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் பொரி உண்டை. இப்போ பாருங்கள், நம்ம செஞ்ச பொரி உண்டை அழகாக ரெடி ஆகிடுச்சு. பார்க்கும்போதே சாப்பிடும் போல் இருக்குது. இந்த வருஷம் கார்த்திகை தீபத்துக்கு நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு கார்த்திகை தீபம் விளக்கேற்றி சாமி கும்பிடுங்க.
இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் பொரி உருண்டை. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. மறக்காமல் நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள் இந்த வருஷம் கார்த்திகை தீபத்துக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஆகாஷ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.